அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று ஜூன் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நேரம் இப்பொழுது 5:45 மாலை நேரம், 5 மணி 45 நிமிடம். இந்த கவிதையின் தலைப்பு இயற்கையும் கூட. அன்பே, என் கைப்பிடித்து என்னை நம்பி வா, என்னோடு கைகோத்து என்னோடு நடந்து வா. நம்பிக்கைகளோடு நாளைகளை சந்திப்போம், நாணயமாக இருப்போம், நதிகளில் நடப்போம். தர்மம் நியாயம் நம்மை காப்பாற்றும். இயற்கையும் கூட, அதாவது நம்மை இயற்கையும் காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.